हलो फ्रेंड्स इनकी नम्बर सेवंथ स्टैंडर्ड बायोलॉजी क्लास अंदर लेसन नम्बर बायोलॉजी लेसन पाकपो मॉडिफिकेशन ऑफ प्लांट्स सो रीप्रोडक्शन एंड मॉडिफिकेशन ऑफ प्लांट्स और चिन्ह रीकैप पातरला इतक मुना पाको फर्स्ट पार्ट वो रीप्रोडक्शन मोदे अभी पातम ओके अलग रेप आफ रीप्रोडक्शन पातम सेक्शुअल रीप्रोडक्शन अंड एसेक्शुअल रीप्रोडक्शन सेक्शुअल रीप्रोडक्शन नमक वो सीड्स वो सीड्स मूलम रीप्रोडक्शन पातम सो पार्ट्स ऑफ द फ्लावर्स पातम फीमेल पार्ट ऑफ द फ्लावर मेल पार्ट ऑफ द फ्लावर मेल गैमेट्स फीमेल गैमेट्स फ्यूशन ज़ाइगोट फॉर्म आगे पातम सरिया सो अ पॉलिनेशन प्रोसेस फर्टिलाइजेशन प्रोसेस नम्बर वो फर्स्ट पार्ट पातम सो सेकंड पार्ट वो नम्बर पातम एसेक्सुअल रीप्रोडक्शन पातम रीप्रोडक्शन विदाउट इन्वॉल्विंग सीड्स इतना वो एसेक्सुअल रीप्रोडक्शन अलग वो नाल टाइप पातम वेजिटेटिव प्रोपगेशन बडिंग फ्रैगमेंटेशन स्पोर फॉर्मेशन इधर वेजिटेटिव प्रोपगेशन की एग्जांपल्स पातम पोटैटो याम शुगर केन बडिंग एग्जांपल ईस्ट fragmentation example spirogyra spore formation example algae fungi moss ferns moss ferns so idella vandu examples paathom so idu vandu nama second part la paathom adu mattum illa modification of plants la root modification mattum nama first part la paathirnom illaingala so modification of plant la pathina vegetative part oda modifications root stem leaf inda moonudoda modification da nama idla paakaporom रूट वो मॉडिफाई आगे मॉडिफाई आगे जेनरल रूट रूटो वेले मटाम इन वाल सरिया सो अं इन वे वाले सेते अभी एक्सापल नम पातम सो रूट मॉडिफिकेशन ऑफ रूट वो फोर टाइप्स रूट्स फॉर स्टोरेज मैकेनिकल सपोर्ट गैसियस सेक्शन सकिंग रूट्स root for storage adukku enna example spindle top conical very good spindle top conical na roots for storage la moonu type irukku spindle ku example radish top ku example turnip and beetroot conical ku example carrot very good adutha mechanical support nu paathana prop stilt root climbers moonu idu paathom illa prop root ku example enadhu banyan tree stilt root ku example enadhu sugar cane very good climber க்கு எக்ஸாம்பிள் என்னது இந்த பீட்டல் லீவ்ஸும் பெப்பரும் பாத்தோம் சரியா அடுத்து வந்து gaseous exchange அதோட எக்ஸாம்பிள் அவிசீனியா பிளான்ட் சிதம்பரம் இருக்கு கடலூர் மாவட்டத்துல சிதம்பரம் பக்கத்துல ஒரு பிச்சாவரம் அப்படிங்கற ஒரு வில்லேஜ்ல இருக்கு அப்படினு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா सो अविशीनिया प्लांट गैसियस एक्सचेंज ओकेवा अत सकिंग रूट्स पातना पैरासिटिक एंड एफिफिटिक सो पैरासिटिक अभी कस्कुटा एक्सापल पातम सरिया अत एफिफिटिक पातना वांडा और एक्सापल पातम इतना रूट मॉडिफिकेशन नाम पातम सो इनकी क्लास नम्बर मॉडिफिकेशन ऑफ स्टेम्स एंड मॉडिफिकेशन ऑफ लीव्स नाम पाकपर सो जेनरल वो स्टेमो वेले अब पाता ரூட்லேருந்து வாட்டர் மினரல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் ஸோ வந்து செடியோட எல்லா பார்ட்டுக்கும் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுது ஓகேவா லீவ்ஸ் பிரான்ச்சஸ் எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணியிருக்கு ஸோ இதுதான் வந்து ஸ்டெம்மோட ஒரு வேலை பட் அதோட ஸ்டெம் இன்னும் வேறு என்ன ஒர்க்கெல்லாம் பண்ணுது அதுதான் ஸ்டெம் மாடிஃபிகேஷனில் பார்ப்போம் அதுலேயும் கொஞ்சம் டைப்ஸ் எல்லாம் இருக்குது அது பார்ப்போம் அடுத்து மாடிஃபிகேஷன்ஸ் ஆஃப் லீஃப்னு பார்த்தனா லீஃபோட முக்கியமான வேலை என்னது ஃபோட்டோசிந்தசிஸ் ஓகேவா ஸோ ஃபோட்டோசிந்தசிஸ் மட்டும் இல்லாமல் வேறு என்ன வேலை பண்ணுது லீஃப் எப்படி மாடிஃபை ஆகிருக்கு போட அதர் ஃபங்க்ஷனாலிட்டிஸ் அப்படின்றது வந்து பார்ப்போம் சரியா ஒரு ரெண்டையும் பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் வந்து மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம் ஸோ மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம்மில் பார்த்தனா அகெயின் இதில் வந்து மூணு டைப் இருக்குது ஏரியல் மாடிஃபிகேஷன் சப் ஏரியல் மாடிஃபிகேஷன் அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம்ஸ் ஓகேவா ஸோ அதில் சப் ஏரியல் மாடிஃபிகேஷனில் ஃபர்தராக வந்து இன்னும் நாலு டைப் இருக்குது ரன்னர் ஸ்டோலோன் சக்கர் ஆஃப்செட் ஓகே அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம்ஸில் அதில் ஒரு நாலு டைப் இருக்குது ரைசோம் காம் டியூபர் பல்ப் ஓகே ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்க போகிறோம் சரியா ஒன்றும் இல்லை ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள்
அது அது வந்து என் சப் ஏரியல்னா அது என்ன, ஏரியல்னா என்ன, அண்டர் கிரவுண்ட்னா என்ன, அவ்வளோதான். ஒன்றுமே இல்லை, ஒரு பாயிண்ட்டு ஒரு எக்ஸாம்பிள், அவ்வளோதான் பார்க்க போகிறோம். சரியா பார்த்துலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஏரியல் மாடிஃபிகேஷன்ஸ். ஸோ ஏரியல் மாடிஃபிகேஷன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கமாக வந்து இந்த லீஃப் மூலமாக வந்து வாட்டர் வந்து ஜென்ரலாக எவாப்ரேட் ஆகும். ஓகேவா? எக்ஸஸ் வாட்டர் வந்து ஜென்ரலாக எவாப்ரேஷன் நடந்துட்டு இருக்கும். ஸோ வந்து இப்போ ட்ரை லேண்டில் இருக்க பிளான்ட்ஸ்லாம் இந்த மாதிரி எவாப்ரேட் ஆச்சுன்னா ட்ரை லேண்டில் இருக்க பிளான்ட்ஸ்க்கு தண்ணியே ஆல்ரெடி கிடைக்காது. ஸோ வாட்டர் இப்படி எவாப்ரேஷன் நடந்துட்டு இருந்ததுன்னா அதுக்கு வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் அங்கே நடக்குது. என்னன்னு பார்த்தோன்னா, சர்ஃபேஸ் ஏரியா, ஒரு லீஃபோட சர்ஃபேஸ் ஏரியா ரொம்ப பெருசாக இருக்கும். நீ பார்த்தாலே தெரியும், ஒரு ஸ்டெம்முக்கோ அல்லது ரூட்டுக்கோ சர்ஃபேஸ் ஏரியா அவ்வளோ இருக்காது. லீஃப் தான் வந்து ஒரு பிளான்ட்லேயே வந்து சர்ஃபேஸ் ஏரியா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ சர்ஃபேஸ் ஏரியா அதிகமாக இருக்கும்போது எவாப்ரேஷன் வில் ஆல்சோ பி மோர். இப்போ சர்ஃபேஸ் ஏரியா கம்மியாக இருந்ததுன்னா எவாப்ரேஷன் வில் ஆல்சோ பி லெஸ். ஸோ அதனால என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஒரு லீஃபோட சர்ஃபேஸ் ஏரியாவில் சேஞ்சஸ் நடக்குது. ஓகேவா? அதுதான் வந்து ஏரியல் மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா ஃபில்லோக்ளேட் அப்படின்றாங்க. ஸோ அது என்ன ஃபில்லோக்ளேட்னு பார்த்தோன்னா, இஃப் த சர்ஃபேஸ் ஏரியா இஸ் லார்ஜர் எவாப்ரேஷன் வுட் பி மோர், அண்ட் இஃப் சர்ஃபேஸ் ஏரியா இஸ் ஸ்மாலர் த எவாப்ரேஷன் வில் பி லெஸ். ஃபார் எக்ஸாம்பிள், cactus has a thick stem which does the food production through photosynthesis and leaves are reduced to small spines with less surface area. So on the chapati kalli chedila vandu namma mullu mulla irukudu appdin solli solrom la, and the small spines alla enna adu actually adu leaves. So leaves oda surface area adhigama irundha water evaporation adhigama irum solli leaves alla vandu எப்படி மாடிஃபை ஆயிருக்கு, ஸ்பைன்ஸாக மாடிஃபை ஆயிருக்கு. எக்ஸாம்பிள் காக்டஸ். ஓகேவா? அடுத்து வந்து சப் ஏரியல் மாடிஃபிகேஷன். ஸோ இதில் தான் நாலு டைப் இருக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா, அது என்னென்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து ரன்னர். த ஸ்டெம் க்ரோஸ் லேட்ரலி ஆன் த சர்ஃபேஸ் ஆஃப் த சாயில், பிரேக்ஸ் அப் டு ப்ரொடியூஸ் ரூட்ஸ் வேர் இட் டச்சஸ் த கிரவுண்ட் டு கிவ் ரைஸ் டு நியூ பிளான்ஸ். அதாவது லேட்ரலி அப்படின்னா என்னென்ன, ஹரிசான்டலி அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ஸ்டெம் வந்து நேராக, வழக்கமாக ஸ்டெம் வந்து ஷூட்டுன்னு தான் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நேராக நிமிந்து வளரும். ஓகேவா? ஆனால் அப்படி இல்லை, ஸ்டெம் வந்து என்ன வந்தது, லேட்ரலாக வளருது, அதாவது ஹரிசாண்டலாக வளருதுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஹரிசாண்டலாக வளர்ந்துட்டு போகும்போது எங்கெல்லாம் ஸ்டெம் வந்து கிரவுண்டை டச் பண்ணுதோ அங்கெல்லாம் வந்து புது செடி வந்து வளர ஆரம்பிக்கும், நியூ பிளான்ஸ் வளர ஆரம்பிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து வல்லாரை கீரை. தமிழில் வந்து வல்லாரை கீரைன்னு சொல்லுவோம், சயின்டிஃபிக்கல் வந்து சென்டல்லா. இந்த வல்லாரை கீரை வந்து சாப்பிட்டா ஞாபக சக்திக்கு வந்து ரொம்ப நல்லது, நம்மளோட ஞாபக சக்திக்கு. நம்ம எதையுமே நம்ம மறக்கவே மாட்டோம், சரியா? இது நிஜமாக சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்டு, இதெல்லாம் இல்லை, மித்தெல்லாம் இல்லை, சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்ட். வல்லாரை கீரை சாப்பிட்டா நம்மளோட ஞாபக சக்தி வந்து ரொம்பவே அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி ப்ரூவே பண்ணியிருக்காங்க. அந்த வல்லாரை கீரை தான் இதுக்கு சப் ரன்னருக்கு எக்ஸாம்பிள். ஓகேவா? அப்படியே தரையில் படர்ந்து வளருது, அதாவது லேட்ரலாக வளருது, தண்டு ஸ்டெம் வந்து லேட்ரலாக வளருது. ஓகே, அடுத்து ஸ்டோலன். ஸ்டோலன் த ஸ்டெம் க்ரோஸ் அப்வர்ட்ஸ் டு சம் டிஸ்டன்ஸ் அண்ட் தென் பென்ஸ் டுவர்ட்ஸ் த கிரவுண்ட். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல கொஞ்சம் நேராக வளர்ந்துட்டு அதுக்கப்புறமா டுவர்ட்ஸ் த கிரவுண்ட் வந்து பெண்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ரன்னருக்கும் ஸ்டோலனுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ஸோ ரன்னர் வந்து ஸ்டார்டிங்லேயே ஹரிசாண்டலாக வளர்ந்துருது. ஓகே, ஸ்டோலன் என்ன பண்ணுது, கொஞ்சம் வந்து ஸ்ட்ரைட்டாக வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி ஹரிசாண்டலாக. அதான், ஸோ ஃபஸ்ட்டு வந்து டு சம் டிஸ்டன்ஸ் இட் க்ரோஸ் அப்வர்ட்ஸ் அண்ட் தென் ஆஃப்டர் தட் இட் பென்ஸ் டுவர்ட்ஸ் த கிரவுண்ட். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா வைல்ட் ஸ்ட்ராபெரி. ஓகேவா? இதுவும் அதே மாதிரி தான், எப்போ எங்கெல்லாம் கிரவுண்டை டச் பண்ணுதோ அங்கெல்லாம் புது ரூட்ஸ் வளர்ந்து புது பிளான்ட் வந்துடும். ஓகேவா? எக்ஸாம்பிள் வைல்ட் ஸ்ட்ராபெரி. ஓகே, அடுத்து வந்து சப் ஏரியல் மாடிஃபிகேஷன். சப் ஏரியல் மாடிஃபிகேஷனில் ரன்னர் பார்த்துட்டோம், ஸ்டோலன் பார்த்துட்டோம், அடுத்து சக்கரம், ஆஃப்செட்டும். ஸோ சக்கர் இது என்னது பார்த்தோன்னா, இட் இஸ் அ ஷார்ட் அண்ட் வீக் லேட்ரல் பிரான்ச் தட் க்ரோஸ் டயக்னலி டு அப்வர்ட்ஸ் அண்ட் டைரக்ட்லி கிவ் ரைஸ் டு அ நியூ ஷூட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல வந்து லேட்ரலாக வளர்றதுன்னு பார்த்தோம், அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அப்வர்டாக வளர்ந்துட்டு அப்புறமா லேட்ரலாக வளருதுன்னு பார்த்தோம். இது எப்படி
டயக்னலாக வளருது, புரிஞ்சுதா? ஸோ இந்த படம் பார்த்தாலே தெரியும் அழகாக வந்து அது டயக்னலாக வளர்ந்துட்டு போதா? ஆமாம். ஓகேவா? மண்ணிலேருந்து அப்படி டயக்னலாக வளர்ந்துட்டு போகுது. அப்படி டயக்னலாக வளரும் போதே வந்து புது புது பிளான்ஸாக வளருது, தெரியுதா? ஸோ இது ஒரு பிளான்ட்டாகவும் இது ஒரு பிளான்ட்டாகவுமே கூட அப்படியே மாறிடும். ஆமாம். ஓகேவா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தா கிரைசாந்திமம். ஓகே. ஓகேவா? ஸோ இதை வந்து சக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சக்கர் டைப் ஆஃப் ஸ்டெம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆஃப்செட். ஸோ ஆஃப்செட்டுன்றது வந்து என்னென்னா, இந்த படத்தை வந்து நல்லா பார்த்துக்கோ, சரியா? இட் இஸ் அ ஷார்ட் அண்ட் திக் பிரான்ச் தட் அரைசஸ் ஃப்ரம் த ஆக்சியல் பார்ட் ஆஃப் அ லீஃப். It has thick internodes. It produces a tuft of leaves and cluster of small roots below. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, டஃப்ட் ஆஃப் லீவ்ஸ்னால் இப்படி முடியை கொத்தா பிடிக்கிறோம், அல்லது இப்படி ஒரு கீரை கட்டை அப்படி நம்ம கொத்தா பிடிச்சிருக்கோம். இந்த படத்தை பார்த்தாலே தெரியும், இப்படி ஒரு இடத்துல இப்படி கொத்தா பிடிச்ச மாதிரி இருக்கா? மேலே வந்து லீவ்ஸ் இருக்குது, கீழே வந்து ரூட்ஸ் இருக்குது, சரியா? மேலே என்ன இருக்குது? லீவ்ஸ் இருக்குது, கீழே வந்து ரூட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இது வளர்ந்துக்கிட்டே போகும். ஓகே, அதுதான் வந்து ஆஃப்செட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அதாவது ஒரு இன்டர்நோட்லேருந்து இன்டர்நோட்லேருந்தால் வந்து அப்படியே என்ன ஆகும்னா, புது புது பிளான்ட் வந்து வளர ஆரம்பிச்சிரும், அதுக்கு கீழே ரூட்ஸ் வளர ஆரம்பிச்சிரும். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஐகார்னியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐகார்னியா அப்படிங்கிறது வந்து தமிழில் வந்து வெங்காய தாமரை அப்படிம்பாங்க, இல்லைன்னா ஆகாய தாமரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. செடி நம்ம பார்த்துருப்போம், ஏன்னா குளத்தில் எல்லா குளத்துலையுமே மோஸ்ட்லி வந்து இந்த ஆகாய தாமரை வந்து ஃபுல்லாக படர்ந்து இருக்கும். க்ரீன் கலராக பார்க்க அழகாக இருக்கும், க்ரீன் கலராக குளம் ஃபுல்லாக இருக்க மாதிரி. பட் ஆக்சுவலாக வந்து இது குளத்துக்கு வந்து ஒரு பொல்யூஷன் மாதிரி தான். ஓகேவா? ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நல்லா க்ரீன் கலராக கலர்ஃபுல்லாக அப்படி குளத்தில் இருக்கும். ஐகார்னியா அல்லது ஆகாய தாமரை அப்படி இல்லைன்னா வெங்காய தாமரைன்னு கூட சில இடங்கள்ல சொல்லுவாங்க, சரியா? ஸோ இது வந்து ஆஃப்செட். ஓகே, ஸோ அடுத்து வந்து அண்டர் கிரவுண்ட் மாடிஃபிகேஷன். ஸோ சப்ஏரியலில் நாலு டைப்புமே நம்ம பார்த்துக்கோம், அண்டர் கிரவுண்ட் மாடிஃபிகேஷன். ஓகே, ஸோ இன் ஏரியல் அண்ட் சப்ஏரியல் மாடிஃபிகேஷன் ஸ்டெம் ஹேஸ் இன்டெஃபினிட் க்ரோத். இன் அண்டர் கிரவுண்ட் மாடிஃபைட் ஸ்டெம் த ஹோல் ஸ்டெம் இஸ் பரீட் அண்டர் த கிரவுண்ட் அண்ட் இட் ஹேஸ் டெஃபினிட் க்ரோத். அது ஏன் இன்டெஃபினிட் க்ரோத்துன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த வல்லாரக்கீரை ஆகட்டும் இல்லை ஐகார்னியாவாகட்டும் என்ன பண்ணுது, அப்படியே செடி வந்து ஒரு ஒரு பிரான்ச் ஒரு ஸ்டெம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆனோடனே அங்கேருந்து ஒரு புது பிளான்ட் வந்துடுதுன்னு சொல்கிறேன் இல்லையா? வைல்ட் ஸ்ட்ராபெரி எல்லாத்துலேயுமே நீ பார்த்தன, கிரைசாந்திபம் எல்லாத்துலேயுமே பார்த்தனா தெரியும், அப்படியே கொஞ்சம் இப்படி வந்தோடனே ஒரு புது பிளான்ட் வந்துடும், அங்கேருந்து ஒரு ஸ்டெம் எக்ஸ்டெண்ட் ஆனோடனே புது பிளான்ட் வந்துடும். ஸோ அப்போ வந்து ஸ்டெம் வந்து ஒரு இன்டெஃபினிட் க்ரோத்துக்கு போயிட்டே இருக்குது. ஆனால் வேறு அண்டர் கிரவுண்ட் மாடிஃபிகேஷன்னா ஸ்டெம் ஃபுல்லும் கிரவுண்டுக்கு கீழே இருக்குது. வழக்கமாக நம்ம ரூட்ஸ் தான் கிரவுண்டுக்கு கீழே இருக்குது, ஸ்டெம் வந்து கிரவுண்டுக்கு மேலே இருக்குது. ஆனால் அண்டர் கிரவுண்ட் மாடிஃபிகேஷன் என்ன பண்ணுது, ஃபுல் ஸ்டெம்முமே வந்து கிரவுண்டுக்கு கீழே தான் இருக்குது. ஓகேவா? ஃபுல் ஸ்டெம்மே கீழே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இட் ஹாஸ் அ டெஃபினிட் க்ரோத் ஆல்சோ. ஓகேவா? ஸோ இது வந்து அண்டர் கிரவுண்டில் இந்த ஸ்டெம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா, இம்பார்ட்டண்ட்டாக வந்து இட் ஸ்டோர்ஸ் ஃபுட். ஓகேவா? ஸோ ஃபுட்டை ஸ்டோர் பண்ணுது அப்படின்னாலே உனக்கு தெரியும், அது ஸ்வெல்லாகி திக்காகி இருக்கும். ஆமாம். ஓகேவா? ஸோ ஸ்வெல்லாக திக்காகி உருண்டையாக ஒரு ஸ்டெம் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம சாப்பிடுவோம். ஓகேவா? ஸோ தேர் ஆர் ஃபோர் டைப்ஸ் ஆஃப் அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம்ஸ். என்னெல்லாம் பார்த்தனா, ரைசோம், காம், டியூபர், பல்ப். இது நாலு தான், ரைசோம், காம், டியூபர், பல்ப். ஸோ இது வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருவோம், சரியா? ஃபஸ்ட்டு வந்து ரைசோம். It is an underground thick stem with nodes and internodes with scale leaves at the node. It grows horizontally and it has an irregular shape. Rhizomes have buds. It gives rise to new stem and leaves. Example, ginger and turmeric. இப்போ இஞ்சி மஞ்சள் ரெண்டுமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இஞ்சியில் வந்து பார்த்தோன்னா மேலே ஸ்கேல்ஸ் இருக்கும், அந்த தோல் சீவிட்டு தான் எப்போவுமே நம்ம இஞ்சியை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கேல் லீவ்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஹரிசாண்டலாக இருக்கு, ஹரிசாண்டலாக தான் வளருதுன்னு சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியும். இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதுவும் நமக்கு தெரியும். இந்த ரைசோம்ஸில் வந்து நிறைய பட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதுவும் தெரியும். அந்த இஞ்சியில் பார்த்தாலே தெரியும். ஓகேவா? இஞ்சியில் வந்து பட்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து இட் கிவ்ஸ் ரைஸ் டு நியூ ஸ்டெம் அண்ட் நியூ லீவ்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே. ஓகேவா? ஜிஞ்சர், டர்மரிக். ஓகே, இஞ்சி,
மஞ்சள் ரெண்டுமே மஞ்சள் கிழங்கு நம்ம பொங்கல் டைம்ல மஞ்சள் கிழங்கு கிடைக்கும் அப்ப நம்ம பாத்துப்போம் சரியா ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வந்து பாக்க இருக்கும் ஓகே ஸோ ஞாபகம் வச்சுக்கிறது இஞ்சி மஞ்சள் ரசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ ரைசோம் ஸோ ரைசோம்னா இஞ்சி மஞ்சள் ரசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ ஓகேவா அப்படின்னா வந்து மறக்காது அதுக்காக ஓகே அடுத்து வந்து காம் ஸோ காமுக்கு வந்து எக்ஸாம்பிள் காலாகேசியா அப்படிங்கிற ஒரு பிளான்ட் இது ஒன்றும் இல்லை அந்த இஞ்சி மஞ்சளையே கொஞ்சம் உருண்டையாக அமுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும் ஓகே இது வந்து தமிழில் வந்து சேப்பங்கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஓகே அந்த சேப்பங்கிழங்கை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் திஸ் ஸ்டெம் இஸ் ரவுண்ட் இன் ஷேப் அண்ட் ஃப்ளாட் அட் த டாப் அண்ட் பாட்டம் இட் இஸ் அ கண்டென்ஸ்டு ஃபார்ம் ஆஃப் ரைசோம் அண்ட் பியர்ஸ் ஒன் ஆர் மோர் பட்ஸ் இன் த ஆக்சல்ஸ் ஆஃப் ஸ்கேல் லீவ்ஸ் டாட்டர் பிளான்ட்ஸ் அரைஸ் ஃப்ரம் தேர் பட்ஸ் ஸோ அதுவும் இதுவும் ஒன்று தான் இஞ்சி மாதிரியே தான் ஜிஞ்சர் மாதிரியே தான் கொஞ்சம் கண்டென்ஸ்டு ஃபார்ம்னா என்ன அர்த்தம் கொஞ்சம் இப்படி உருட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும் கண்டென்ஸ்டு ஃபார்ம் ஆஃப் ரைசோம் ஓகேவா ஸோ இதுலேயும் வந்து ஸ்கேல் லீவ்ஸ் இருக்குது அந்த மேல் தோலை தான் வந்து ஸ்கேல் லீவ்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க சரியா ஸோ இதுலேயுமே வந்து டாட்டர் பிளான்ட்ஸ் அரைஸ் ஃப்ரம் தேர் பட்ஸ் ஓகேவா அதுவும் இதுவும் வந்து ஆல்மோஸ்ட் சேம் தான் பட் கண்டென்ஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ரைசோம் அதுதான் எக்ஸாம்பிள் கொலோகேசியா ஓகே அடுத்தது வந்து டியூபர் டியூபருக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் என்னென்னா பொட்டேட்டோ ஓகே ஸோ பொட்டேட்டோ மட்டும் இது வந்து ஒரு ஸ்டெம் ஞாபகம் வச்சுக்கோ ஏன்னா வந்து டக்கு நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடும் பொட்டேட்டோ வந்து ரூட் மாடிஃபிகேஷனில் எழுதிடுவோம் ஆமாம் ஸோ பொட்டேட்டோ வந்து ஏன்னா கேரட் முள்ளங்கி பீட்ரூட் எல்லாமே வந்து ரூட் மாடிஃபிகேஷன் வரதுனால பொட்டேட்டோ பார்த்தோன்னே நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்படி இல்லை பொட்டேட்டோ டியூபர் படிக்கும் போதே வந்து பொட்டேட்டோ டியூபர் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு வச்சுக்கோங்க ஏன் மறக்காது ஸோ பொட்டேட்டோ டியூபர் பற்றி நம்ம பார்ப்போம் இட் இஸ் அன் என்லார்ஜ்ட் ஸ்பெரிக்கல் அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம் தட் ஸ்டோர்ஸ் ஃபுட் இட் ஹேஸ் மெனி டார்மெண்ட் பட்ஸ் ஆன் இட்ஸ் சர்ஃபேஸ் நோன் அஸ் ஐஸ் பொட்டேட்டோ ஐஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா அதுலேருந்து புது செடி வளரும் ஓகேவா அதை வந்து பட்டுன்னு சொல்லுவாங்க இட் க்ரோஸ் இன்டு நியூ பிளான்ட் பொட்டேட்டோ டியூபர் ஓகேவா அடுத்து வந்து பல்பு பல்புக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து ஆனியன் அண்ட் ஆனியனும் கார்லிக்கும் சரியா பூண்டு வெங்காயம் ஓகே ஸோ படிக்கும் போதே வந்து ஆனியன் பல்ப் ஆனியன் பல்ப் அப்படின்னு ஆனியனே வந்து ஆக்சுவலாக பல்ப் ஷேப்பில் தான் இருக்கும் ஆனியன் பல்ப் அப்படின்னு படிக்கும் போதே சேர்த்து படிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க நமக்கு வந்து மறக்காது இப்போ வந்து படிக்கிறப்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும் இப்படி கொஷின் பேப்பரில் பார்த்தோன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும் ஆனியன் பல்ப் பொட்டேட்டோ டியூபர் அப்படி சேர்த்து படிச்சிடும் இட் இஸ் அ கண்டென்ஸ்டு செம் விச் இஸ் டிஸ்க் லைக் அண்ட் ஸ்டோர்ஸ் ஃபுட் இன் ஃப்ளஷி லீவ்ஸ் அதாவது ஃப்ளஷி லீவ்ஸு ஸ்கேலி லீவ்ஸ்னு ரெண்டு லீவ்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க ஒன்றும் இல்லை வெங்காயத்துக்கு தோலை விரிக்கிறோமா அதுதான் ஸ்கேலி லீவ்ஸ் வெங்காய தோல் தான் வந்து ஸ்கேலி லீவ்ஸ் அதுக்குள்ளே வெங்காயத்தை தோலை உரிச்ச பிறகு நம்ம கட் பண்ணி சமைச்சு சாப்பிட்றோம்ல தட் இஸ் நத்திங் பட் ஃப்ளஷி லீவ்ஸ் ஓகே ஓகேவா இப்போ அதே மாதிரி இப்போ வெங்காயத்தை கட் பண்ணும்போது அதோட வெங்காயமோ பூண்டோ அதோட தலைப்பகுதியை மட்டும் நம்ம சமைக்க யூஸ் பண்ண மாட்டோம் கட் பண்ணி தூக்கி போட்டுருவோம் உருண்டையாக கெட்டியாக இருக்கும்ல ஓகேவா ஸோ அது அதுதான் வந்து டெர்மினல் பட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகேவா த அப்பர் பார்ட் ஆஃப் த ஸ்டெம் ஹேஸ் அ டெர்மினல் பட் அண்ட் இட் இஸ் கவர்ட் பை மெனி ஸ்கேலி லீவ்ஸ் த இன்னர் ஃப்ளஷி லீவ்ஸ் ஸ்டோர் ஃபுட் ஆஸ் சீன் இன் கார்லிக் அண்ட் ஆனியன் ஓகேவா ஸோ அந்த டெர்மினல் பட்லேருந்து தான் அந்த டயக்ராம் பார்த்தா தெரியும் இந்த டெர்மினல் பட்லேருந்து தான் வந்து செடி முளைச்சி வருது அதுலேருந்து தான் வந்து ஸ்கேலி லீவ்ஸு ஃப்ளஷி லீவ்ஸு எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகுது ஓகேவா ஸோ ஆனியன் பல்ப் பொட்டேட்டோ டியூபர் ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு ஸோ அடுத்து வந்து மாடிஃபிகேஷன் ஆஃப் லீஃப் ஸோ ஒரு ஸ்டெம் ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அடுத்து இப்போ லீஃபுக்கு வந்துட்டோம் லீஃப் வந்து ரொம்ப ஈஸி தான் இதுலேயும் நாலு டைப் இருக்குது ஓகேவா ஸ்பைன்ஸ் டென்ட்ரில்ஸ் ஃபில்லோ ட்ராப்ஸ் ஸ்பைன் டென்ட்ரில் ஃபில்லோ ட்ராப்ஸ் ஸோ நாலையுமே பார்த்துலாம் ஸோ ஒவ்வொன்றுக்கும் இந்த எக்ஸாம்பிள்ஸும் இதுலேயே கொடுத்துருக்கு ஸ்பைன்ஸ்க்கு எக்ஸாம்பிள் வந்து ஒப்பன்ஷியா பார்த்தாலே ஆ ஒப்பன்ஷியா இது வந்து உனக்கு ஏற்கனவே தெரியும் படிச்சிருக்க தானே ஸ்பைன்ஸ் இருக்கிறத பற்றி ஸோ ஆமாம் ஸ்பைன்ஸ் லீவ்ஸ் ஆர் ரெடியூஸ் டு ஸ்பைன்ஸ் அண்ட் த ஸ்டெம் இஸ் மாடிஃபைடு இன் டு க்ரீன் சக்குலன் பார்ட் டு பெர்ஃபார்ம் ஃபோட்டோசிந்தசிஸ் எக்ஸாம்பிள் ஒப்பன்ஷியா ஓகே ஸோ சப்பாத்தி களியில் என்ன ஆகும்னா இதுவும் ஒரு டைப் ஆஃப் சப்பாத்தி களி தான் சொல்லுவாங்க ஸோ என்ன ஆகுதுன்னா வந்து
ஸ்டெம் வந்து நல்லா அகலமாக இருக்குது சப்பாத்தி மாதிரி ஓகேவா. அது மேலே இருக்க முள் வந்து என்னது அதுதான் லீவ்ஸ். லீவ்ஸ் வந்து மாடிஃபை ஆயிருக்கு ஓகே. இப்போ எதை அந்த ஸ்டெம் இஸ் ஸ்டெம் வந்து மாடிஃபை ஆயிருக்குது இல்லையா, ஸோ அதுதான் வந்து ஃபோட்டோ சிந்தசிஸ் வேலை பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஓகே. இது ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே சரி, அடுத்து டென்ட்ரில்ஸ். டென்ட்ரில்ஸுங்கிறது என்னென்னா, இது வந்து கிளைம்பர் பிளான்ட்ஸில் நிறைய இருக்கும். ஸோ இந்த பிக்சரை பாரு, இந்த லீவ்ஸ் படம்லாம் பாரு. லீவ்ஸ் கீழே அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி சுருண்டு போகுது பார்த்தியா, கம்பி மாதிரி. ஆமாம் சரியா. ஸோ இன் கிளைம்பர்ஸ் த லீஃப் ஆஃப் அ பிளான்ட் வுட் பி மாடிஃபைட் இன்டு எலாங்கேட்டட் ஸ்ட்ரக்சர் டு ஹெல்ப் த பிளான்ட்ஸ் கிளைம்ப் எஃபிஷியன்ட்லி. எக்ஸாம்பிள் க்ளோரிசா சூப்பர்பா, லீஃப் டிப்ஸ் ஆர் மாடிஃபைட் இன்டு டென்ட்ரில்ஸ். அனதர் எக்ஸாம்பிள் பைசம் சட்டைவம், டெர்மினல் லீஃப்லெட்ஸ் ஆர் மாடிஃபைட் இன்டு டென்ட்ரில்ஸ். ஸோ ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, ஒன்று வந்து க்ளோரிசா சூப்பர்பா, இன்னொன்று வந்து பைசம் சட்டைவம் ஓகே. இந்த க்ளோரிசா சூப்பர்பாங்கிறது ஆக்சுவலாக வந்து என்னென்னா செங்காந்தல் பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து நம்ம ஸ்டேட் ஃப்ளவர் ஆஃப் அவர் கேபிட்டல் அவர் தமிழ்நாடு ஓகேவா. தமிழ்நாடு ஸ்டேட் ஃப்ளவர் செங்காந்தல், அதுதான் வந்து லீஃப் டிப்ஸ் ஆர் மாடிஃபைட் இன்டூ டென்ட்ரில்ஸ். அடுத்து வந்து இன்னொன்று வந்து பைசம் சட்டைவம், அது வந்து என்னன்னு பார்த்தோன்னா பீ. பீ இஸ் நத்திங் பட் பட்டாணி ஓகே. இதை வந்து இதுலேயும் வந்து பார்த்தோன்னா லீஃப்லெட்ஸ் வந்து டென்ட்ரில்ஸாக மாடிஃபை ஆயிருக்கு ஓகே. அடுத்தது வந்து ஃபில்லோட்ஸ். ஃபில்லோட்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதில் வந்து இந்த பெட்டியோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெட்டியோல்னால் என்னதுன்னா இலை காம்பு, ஸ்டெம்லேருந்து இலையை வந்து கனெக்ட் பண்ணுற காம்பு, இலையோட காம்பு, அதை தான் வந்து பெட்டியோல் சொல்கிறாங்க. அந்த பெட்டியோல் பார்த்தோன்னா அந்த காம்பு வழக்கமாக ஒல்லியாக இருக்கும். இது வந்து காம்பே ஒரு லீஃப் மாதிரி ஒரு அகலமாக இருக்கும் ஓகே, லீஃப் மாதிரி மாடிஃபை ஆகிடும், அதை தான் வந்து ஃபில்லோட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா அசாசியா ஆரிக்கிலி ஃபார்மஸ். ஸோ அது என்ன ஆரிக்குலி அசாசியா ஆரிக்கிலோ ஃபார்மஸ்னால் தமிழில் வந்து கத்தி கருவேல மரம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது, அப்படி இல்லைன்னா பென்சில் மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் வந்து அசாசியா ஆரிக்கிலோ ஃபார்மஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த அகாசியா ஆரிக்கிலோ ஃபார்மஸ்ங்கிறது அகாசியா ஃபேமிலி ஆஃப் ட்ரீங்கிறது வந்து கருவேலம் அப்படின்ற ஒரு ஃபேமிலியில் வருது. வேலம் அப்படிங்கிறதுலே வந்துட்டு நிறைய டைப் ஆஃப் வேலம் இருக்குது. தமிழில் வந்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி அப்படின்னு படிச்சிருக்கோம். ஆள்னா ஆலமரம், வேல்னா இந்த வேல மரம்ன்றது வந்து இந்த அகாசியா ஃபேமிலி தான் சரியா. அந்த ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, இது நமக்கு முதல்லருந்தே தெரியும். அந்த வேல் தான் வந்து இந்த அகாசியா அப்படிங்கிற ஃபேமிலி. ஆனால் அந்த ஆறு கிலோ அகாசியாவில் நிறைய டைப் ஆஃப் ட்ரீஸ் இருக்குது அந்த வேல மரத்துலேயே. கருவேலம்ங்கிறது ஒரு டைப்பு அவ்வளோதான், அது மாதிரி வந்து நிறைய டைப் ஆஃப் ட்ரீஸ் இருக்குது. ஒரு பர்டிகுலர் டைப் வந்து இந்த அகாசியா ஆரிக்குலி ஃபார்மஸ். இந்த அகாசியா ஆரிக்குலி ஃபார்மிஸ் ட்ரீல தான் வந்து பார்த்தோன்னா பெட்டியோல்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி லீஃப் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது. தே கேரி அவுட் த ஃபங்க்ஷன் ஆஃப் த லீஃப், தட் இஸ் ஃபோட்டோசிந்தசிஸ் ஓகேவா. ஸோ ஃபோட்டோசிந்தசிஸ் வேலையை எது பண்ணுது, இந்த பெட்டியோல்ஸ் தான் பண்ணுது. லீஃபாக மாடிஃபை ஆகிருக்க இந்த பெட்டியோல்ஸ் பண்ணுது சரியா. ஸோ அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தலாம். ட்ராப்ஸ், பிளான்ட்ஸ் தட் க்ரோ இன் நைட்ரஜன் டெஃபிஷியன்ட் பிளேசஸ் அடாப்ட் தெம்செல்ஸ் டு கெட் இட் ஓகேவா. இப்போது ஒரு ஒரு செடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு நமக்கு நிறைய மண்ணில் இருக்க சத்தெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். ஸோ அதில் வந்து ஒரு முக்கியமானது எதுன்னா அந்த நைட்ரஜன். நைட்ரஜன் வந்து மண்ணில் ஆல்ரெடி நிறைய தான் இருக்குது, அந்த செடி வந்து மண்ணில் இருக்க நைட்ரஜனை எடுத்துக்கும். பட் சில பிளேசஸில் பார்த்தோன்னா நைட்ரஜன் அவ்வளோவா அந்த செடிக்கு கிடைக்காது. ஸோ அப்படி நைட்ரஜன் டெஃபிஷியண்ட்டாக இருக்கிற இடத்துல வளர்கிற செடி வந்து எப்படி நைட்ரஜனை எடுத்துக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அதுக்கு வந்து லீஃப் வந்து ஒரு ட்ராப் மாதிரி மாடிஃபை ஆகிருக்கு ஓகேவா. ஸோ இந்த பிக்சரில் பார்த்தா ஒரு ஜக்கு மாதிரி இருக்கா, அது ஒரு லீஃபோட ஒரு சின்ன மாடிஃபிகேஷன். லீஃபோட நுனி வந்து ஒரு ஜக்கு மாதிரி மாடிஃபை ஆகிருக்கு ஓகே. ஸோ இந்த பிளான்ட் வந்து நெப்பந்தஸ். இன் நெப்பந்தஸ் பிளான்ட் த லீவ்ஸ் ஆர் மாடிஃபைடு இன் டு அ ஃப்ளாஸ்க் லைக் ஸ்ட்ரக்சர் விச் இஸ் யூஸ் டு அட்ராக்ட் இன்செக்ட்ஸ் அண்ட் அதர் டைனி அனிமல்ஸ். இந்த
கலர்ஃபுல்லாக இருக்க இந்த ஃப்ளாஸ்க் லைக் ஸ்ட்ரக்சரை என்ன பண்ணணும், அப்படியே இன்செக்ட்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுது. இன்செக்ட்ஸ் அதுக்குள்ளே வந்து விழுந்தோடனே என்னாகும்னா, அந்த ஃப்ளாஸ்க்குள்ளே டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வந்து நிறைய செக்ரீட் ஆகி அந்த பூச்சியை கில் பண்ணி அந்த இன்செக்டிலிருந்து நைட்ரஜனை வந்து எடுத்துக்கும் அந்த செடி, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நடக்கிறது தான் வந்து ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேவா? The inner wall of the leaf secretes digestive enzymes that help to digest the insects and extract the nitrogen needed for the plant. Example, nepenthes. சரியா? ஸோ இப்போ லீஃபோட நாலு டைப்புமே நம்ம பார்த்துட்டோம், ஓகே? ஸோ அப்படியே க்வெஸ்சன் ஆன்சர்ஸும் சேர்த்து பார்த்துடலாம், ஓகே? ரைட் டூ டைப்ஸ் ஆஃப் ரீப்ரொடக்ஷன் இன் பிளான்ட்ஸ். ஸோ வாட் ஆர் த டூ டைப்ஸ் ஆஃப் ரீப்ரொடக்ஷன்? செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அண்ட் asexual reproduction. What is reproduction? The process by which plants and animals produce their young ones and increase their number is known as reproduction. Okay. What are the two important parts of a flower? அப்படின்னா two important parts of the flower எது? Stamen and pistil are the two important parts of a flower. இந்த ஸ்டாமன் பார்ட்டை வந்து ஆண்ட்ரோசியம்னு சொல்கிறாங்க, பிஸ்டில் பார்ட்டை வந்து கைனேசியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஸ்டேமன் இஸ் நத்திங் பட் மேல் பார்ட் அண்ட் பிஸ்டில் இஸ் நத்திங் பட் ஃபீமேல் பார்ட், ஓகேவா? ஸோ ஸ்டேமன் அண்ட் பிஸ்டில் ஆர் த டூ இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ் ஆஃப் அ ஃப்ளவர். டிஃபைன் பாலினேஷன். பாலினேஷன்னா என்ன? த ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் பாலன் கிரைன்ஸ் ஃப்ரம் த ஆந்தர் டு ஸ்டிக்மா இஸ் கால்ட் பாலினேஷன். ஸோ ஆந்தருங்கிறது மேல் பார்ட், ஸ்டிக்மாங்கிறது ஃபீமேல் பார்ட். ஸோ ஆந்தரில் இருக்க போலன் கிரைன்ஸ் வந்து ஸ்டிக்மாவை ரீச் பண்ணணும். ஸோ இதை தான் வந்து பாலினேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வாட் ஆர் த ஏஜென்ட்ஸ் ஆஃப் பாலினேஷன்? பாலினேஷன் ஏஜென்ட்ஸ்லாம் என்ன? தி ஏஜென்ட்ஸ் தட் ஆர் ஹெல்பிங் இன் பாலினேஷன் ஆர் கால்ட் பாலினேட்டர்ஸ். எக்ஸாம்பிள், விண்ட், வாட்டர், இன்செக்ட்ஸ், இன்செக்ட்ஸ் லைக் பீஸ், பட்டர்ஃப்ளைஸ் அண்ட் அனிமல்ஸ், ஓகே? So next, give example for a corm and tuber. Corm example, colocasia. Tuber example, potato. So corm, colocasia, tuber, potato. Potato, tuber. What is tendril? So tendrilனாலே நமக்கு ஞாபகம் வந்துடும், செங்காந்தல் பூவும் பைசம் சட்டைவும் நம்மளோட பட்டாணியும், சரியா? So what is tendril? The leaf of plant is modified into elongated structure to help the plants climb efficiently in climbers. Example, Glorisa superba and Pisum sativa. What are thorns? Thorns are modification of leaves for physically deterring animals from eating the plant. செடி எல்லாம் வந்து அனிமல்ஸ் சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக தார்ன்ஸ் வந்து செடியில் முள். ஸோ அதுதான் செடியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக செடியே வந்து ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் ஏற்படுத்துது, அதுதான் வந்து தார்ன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகே? ஸோ நெக்ஸ்ட், ஷார்ட் ஆன்சர் க்வெஸ்சன்ஸ். டிஃப்ரென்ஷியேட் பைசெக்ஷுவல் ஃப்ளார் ஃப்ரம் யூனிசெக்ஷுவல் ஃப்ளார், ஓகே? ஸோ பார்த்தோன்னா பைசெக்ஷுவல் ஃப்ளார், ஆல் த ஃபோர் வோல்ஸ், காலிக்ஸ், கரோலா, ஸ்டேமன் அண்ட் பிளிஸ்டில் ஆர் ப்ரெசன்ட். எனி ஆஃப் தீஸ் ஃபோர் வோல்ஸ் இஸ் மிஸ்ஸிங். பைசெக்ஷுவல் ஃப்ளவர்ஸ் ஆர் கால்ட் கம்ப்ளீட் ஃப்ளவர்ஸ், வேறஸ் யூனிசெக்ஷுவல் ஃப்ளவர்ஸ் என்ன சொல்கிறோம்? இன்கம்ப்ளீட் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்து பைசெக்ஷுவல் ஃப்ளவர்ஸில் மேல் பார்ட், ஃபீமேல் பார்ட், தட் இஸ் ஆண்ட்ரேஷியம் அண்ட் கைனேஷியம் போத் ஆர் ப்ரெசன்ட் இன் த ஃப்ளவர். அதே யூனிசெக்ஷுவல் ஃப்ளவர்னா த ஒன் வித் ஆண்ட்ரேஷியம் அண்ட் வித்தவுட் கைனேசியம் இஸ் கால்ட் அஸ் மேல் ஃப்ளவர்ஸ். த ஒன் வித் கைனேசியம் அண்ட் வித்தவுட் ஆண்ட்ரேசியம் இஸ் நோன் அஸ் ஃபீமேல் ஃப்ளவர்ஸ். ஸோ அதர்வைஸ் என்ன சொல்லலாம்னா, ஆண்ட்ரேஷியம் மட்டும் இருக்குது அப்படின்னா அது மேல் ஃப்ளவர், ஓகே? கைனேசியம் மட்டும் இருக்குது அப்படின்னா அது ஃபீமேல் ஃப்ளவர், ஓகே? ஆண் ஆண் ஃப்ளவர்னா ஆண்ட்ரேஷியம் இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோ, ஆண் ஆண் அப்படி ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? ஓகே. ஸோ அடுத்து வந்து படம் கண்டிப்பாக வரைஞ்சே ஆகணும். ஸோ பைசைக்கிள் ஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா பிஸ்டில், ஸ்டேமன் ரெண்டுமே இருக்கிற மாதிரி படம் வரைஞ்சிடணும். யூனிசெக்ஷுவல் ஃப்ளவர்ஸில் இதில் வந்து ஓவரி மட்டும் இருக்குது, அதாவது அந்த பிஸ்டில் பார்ட் மட்டும் இருக்கிற இந்த ஃப்ளவரில், ஓகே? ஸோ பிஸ்டில் பார்ட் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீமேல் ஃப்ளவர், இந்த மாதிரி படம் வந்து கண்டிப்பாக வரைஞ்சிடணும், ஓகே? ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன்,
வாட் இஸ் கிராஸ் பாலினேஷன். ஸோ இந்த இந்த படத்துலேயே இருக்குது. ஸோ ரெண்டு ஃப்ளவர் இருக்குது, ஓகேவா? ஒரு ஃப்ளவர்லேருந்து இந்த பாலன் கிரெயின்ஸ் என்ன ஆகுது, இன்னொரு ஃப்ளவரோட ஸ்டிக்மாவை ரீச் பண்ணுது. ஸோ அதுதான் கிராஸ் பாலினேஷன். ஓகே, பார்த்துலாம். Pollen grains are transferred from anther of one flower to stigma of another flower of the same kind or different kind of plant. Plants need to produce pollen grains in larger quantities to increase the chance of pollination. Cross-pollination introduces variations in characteristics of new plants. Pollinating agents like wind, water, insects and animals are needed for cross-pollination. எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்பிள்ஸ், ப்ளம்ஸ், ஸ்ட்ராபெரிஸ், பம்ப்கின்ஸ். ஓ, கண்டிப்பாக எக்ஸாம்பிள் கொடுக்கணும், கண்டிப்பாக படம் வரையணும். ஆப்பிள்ஸ், ப்ளம்ஸ், ஸ்ட்ராபெரிஸ் அண்ட் பம்ப்கின்ஸ். ரைட், ஷார்ட் நோட்ஸ் ஆன் ஃபில்லோட்ஸ். ஸோ ஃபில்லோட்ஸுன்றது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், லீஃப் மாடிஃபிகேஷன் தான். இன் சம் பிளான்ஸ் பெட்டியோல்ஸ் எக்ஸ்பேண்ட் டு ஃபார்ம் லீஃப் லைக் ஸ்ட்ரக்சர். தே கேரி அவுட் த ஃபங்க்ஷன் ஆஃப் த லீஃப், தட் இஸ் ஃபோட்டோ சிந்தசிஸ். எக்ஸாம்பிள் அகாசியா ஆரிகிலோஃபார்மஸ். ஓகே, ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக வரணும். அதாவது அந்த இலையோட காம்பு, அந்த பெட்டியோலை வந்து லீஃப் மாதிரி போட்டுட்டு அப்புறமா லீஃப்லெட்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக வந்து போடணும், ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபில்லோட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, ஸோ பெட்டியோல்ஸ் டூ த ஒர்க் ஆஃப் ஃபோட்டோ சிந்தசிஸ், தட் இஸ் கால்ட் ஃபில்லோட்ஸ். ஸோ பெட்டியோல்ஸ் ப்ளஸ் பெட்டியோல்ஸ் ப்ளஸ் ஃபோட்டோ சிந்தசிஸ், அதுதான் வந்து ஃபில்லோட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, ஸோ அடுத்து பிக் க்வெஸ்சன், எக்ஸ்பிளைன் அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம்ஸ். ஸோ அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம்ஸ் அது ஃபுல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அண்டர் கிரவுண்ட் மாடிஃபிகேஷன் என்னெல்லாம் இருக்குது. ரைசோம், காம், டியூபர், பல்ப். ஸோ ரைசோம்க்கு எக்ஸாம்பிள் ஜிஞ்சர் டர்மரிக், காம்க்கு எக்ஸாம்பிள் கொலோகேஷியா, டியூபர் பொட்டேட்டோ, ஆனியன் பல்ப் அண்ட் கார்லிக் பல்ப். ஸோ தட்ஸ் ஆல் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.